வணக்கங்க. நம்ம அதிகமான பேர் ஹில் ஸ்டேஷன் போனோம்னா இந்த மாதிரி கேரட் ஃபார்ம்லேருந்து கேரட்டை பிடுங்கி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அப்படி இருந்த கேரட் இப்படி பளபளன்னு செம்மையாக பாலிஷ் ஆகி எப்படி நம்ம மார்க்கெட்டுக்கு வருதுங்கிற ப்ராசஸ் யாராவது பார்த்துருப்போமா? அது ரொம்ப ரேர் தான் இல்லைங்களா? ஸோ அந்த ப்ராசஸ் தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபார்ம்லேண்ட்லேருந்து கொண்டு வந்த கேரட்டை இந்த இடத்துல தாங்க கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் பண்ணி பேக் பண்ணி மார்க்கெட்டில் சேல் பண்ண போகிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நைட்டு 1 o'clockலேருந்து இந்த ஒர்க் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. எப்படின்னா ஃபார்ம்லேண்டுக்கு போய் அங்கே இருக்கிற ஒவ்வொரு கேரட்டையும் அறுவடை பண்ணி அதையெல்லாம் இந்த மாதிரி பையில் நிறச்சி இந்த வண்டியில் ஏற்றி இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அரௌண்ட் இப்போ மணி 7 o'clock ஆச்சு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க 5 மணிலேருந்தே வேலை செஞ்சிட்ருக்காங்களாமாங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வர்ற கேரட்ஸை இந்த ஒரு லேடி இதுக்குன்னே இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பைப்பை போட்டு நல்லா வந்து தண்ணி அடித்து விட்டுடுறாங்க. பாருங்கள் எவ்வளோ சேராக இருந்தது அந்த கேரட் இல்லைங்களா? ஏன்னா அங்கேருந்து ஃபார்ம்லேருந்து அப்படியே பிடுங்கி கொண்டு வந்தது. ஸோ இந்த இடத்துலேருந்து தான் நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இதெல்லாம் அவங்க ஓரளவுக்கு வாஷ் பண்ணி விட்டுறாங்க. அது வந்து இந்த கன்வேயர் வழியாக மேலே போகுது. மேலே பார்த்திங்கன்னா 2 பெரிய ஒரு ரோலர் வந்து இருக்குங்க. ஸோ இந்த கன்வேயர்லேருந்து கேரட்ஸ் எல்லாம் அந்த ரோலருக்கு தான் போகுது. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ரோலர். இந்த ரோலர்லேயும் பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி சப்ளை ஆகிட்டே இருக்குங்க. ஸோ மேக்ஸிமம் வேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரோலர்லேயே வந்து கொஞ்சம் ப்யூரிஃபை ஆகிடும். ஸோ கேரட்டில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா லீவ்ஸு மண் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரோலரில் அடித்து இந்த மாதிரி தனியாக அந்த வேஸ்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து விழுந்துடும். நம்மளுக்கு இது பார்க்கும் போதே தெரியுங்க இது எவ்வளோ சேரும் மண்ணுமா இருக்குன்னு. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டாக நம்ம கேரட்ஸ் வந்து செகண்ட் ரோலருக்கு போகும். நம்மளுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ரோலருக்கும் செகண்ட் ரோலருக்கும் அந்தளவுக்கு மண்ணோ அந்த தூசோ இல்லை எதுவுமே. ஸோ இந்த ரோலர்லேருந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கேரட்ஸ் எல்லாம் மூவ் ஆன் ஆகுதுங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். அந்த ட்ரேலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் சப்ளை ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதில் வந்து கேரட்ஸ் எல்லாமே வருது. பாருங்கள் சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நல்லா க்ளீனாக வாஷ் ஆயிடுச்சு மேக்ஸிமம் கேரட்ஸும். ஸோ இதுக்கப்புறம் தாங்க ஒரு முக்கியமான ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா இதிலலாம் பாருங்களேன் கொஞ்சம் நார்மலாக தான் கேரட் இருக்குது. ஆனால் மறுபடியும் அந்த கேரட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கன்வேயரில் மேலே போகுது. மேலே போய் வரும்போது தாங்க ஒரு சீக்ரெட் பிளேஸ். பிகாஸ் அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா கேரட்ஸ் எல்லாம் நல்லா பாலிஷ் ஆகி வரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லா கேரட்ஸும் பாருங்கள் அழகாக கன்வேயரில் போயிட்டுருக்கு. இந்த கேரட் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. காலையில் பொரிச்ச கேரட்டுங்க. நம்மளுக்கெல்லாம் மார்க்கெட்டுக்கு கீழே வரும்போது ஒரு 3 நாள் எல்லாமே ஆயிரும்னு நினைக்கிறேங்க. பட் இப்போ பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதோ இது தாங்க அந்த சீக்ரெட் பிளேஸ். இங்கேருந்து பாலிஷ் ஆகி வர கேரட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த QC டிவிஷனுக்கு வந்துடுது. இங்கே பார்த்திங்கன்னா மொத்தமாக 10 பேர் வேலை செய்கிறாங்கங்க. இங்கே ஃபஸ்ட்டு 2 பேர் பார்த்திங்கன்னா நல்லா ப்ராப்பர் ஷேப்பில் ப்ராப்பர் கலரில் இருக்கிற கேரட்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. பிகாஸ் அது எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிரேட் குவாலிட்டி. அது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது. அடுத்த 2 பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்இவன் ஷேப்ஸில் இருக்கிற கேரட்ஸ் எல்லாம் செக்ரிகேட் பண்ணுறாங்க. பிகாஸ் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் மார்க்கெட்ஸ்க்கு கீழே வருது. அதுக்கும் அடுத்த 2 பேர் பார்த்திங்கன்னா இந்த உடஞ்ச கேரட்ஸு கொஞ்சம் ஒரு மாதிரி பாதி அழுகின கேரட்ஸு அந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் தனித்தனியாக எடுக்கிறாங்க. ஃபைனலாக 2 பேர் பார்த்திங்கன்னா அந்த கேரட்ஸு எல்லாம் பேக்கிங்க்கு வேண்டி கரெக்டாக அந்த கன்வேயரில் வந்து தள்ளி விடுறாங்க. ஸோ இங்கே கீழே 2 பேர் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அந்த இடத்துல சாக்கை வச்சு பிடிச்சிட்டாங்கன்னா அந்த சாக்கிலேயே அதுலேருந்தே நிறச்சிட்றாங்க. ஸோ இங்கே பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக கேரட்ஸ் வந்து விழுந்துட்டுருக்கு. பார்க்குறக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது இல்லைங்களா? ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஃபார்மர்ஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இடையில கொண்டு வந்து சேல் பண்ணுறவங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது வந்து எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா இப்போ சம்மருங்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. பட் வின்டர் சீசனில் யோசிச்சு பாருங்கள், இங்கே இருக்கிற அத்தனை பேருமே இந்த தண்ணியிலேயே தான் ஹோல் டே நிற்கணும். இவங்க எல்லாருமே ஃபார்ம்லேண்ட்லேருந்து கேரட்டை எடுத்து இங்கே ஃபைனல் ப்ராசஸ் முடிக்கிற வரைக்கும் கம்ப்ளீட்டாக நின்னாங்கன்னா 1000 rupees இவங்களுக்கு வந்து கூலிங்க. அதே மாதிரி இந்த மிஷின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒருத்தவங்களோடது. ஸோ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூட்டைக்கு வந்து 80 ரூபான்னு வந்து அவங்க சர்வீஸ் சார்ஜ் வந்து பே பண்ணணும். இந்த ப்ராசஸ் முடித்தா மட்டும் பத்தாதுங்க, டைமிங்க்கு அவங்க டெலிவர் பண்ணுறதுக்குள்ளே போதும் ஆயிடும்னு சொன்னாங்க. பிகாஸ் அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக கொண்டு போய் மார்க்கெட்டில் சேர்த்துனா தான் அவங்களுக்கு அந்த ரேட்டு கிடைக்கும். கொஞ்சம் டிலே ஆகிட்டாலும் அவங்களுக்கு ரேட் வந்து கம்மியாகிட்டே போகும்னு சொன்னாங்க. ஸோ பாருங்கள் எப்படி அந்த அண்ணா வந்து பேக் பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு. ஒரு தோட்டத்துலேருந்து ஒரு காய்கறி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ பேர்த்தோட உழைப்பு இருக்குதுன்னு நம்ம இதில் பார்த்தாலே புரியும் இல்லைங்களா? ஸோ உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது ஒன்று தான், எந்த ஃபுட் ப்ராடக்டாக இருந்தாலும் தயவு செஞ்சு அதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. அதே போல் ஃபுட்டை டேஸ்ட்டுக்காக நீங்கள் ஒரு 30% சாப்பிட்டீங்கன்னா 70% அதில் ஹெல்த் கான்ஷியஸோடு சாப்பிடுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான, சூப்பரான, கலர்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோ சீக்கிரமே வந்துடும். ஸோ அதை பார்க்குறக்கு ஸ்டே டியூன்டா இருங்க.